Thamizharasan here from Chennai Event Emcees and Chennai Event Entertainers, Event Emcee, Emcee Trainer and Founder of these brands. Thank you so much for staying tuned to my live. Thank you so much for your continuous support. I think it's more than 120, I'm not sure. Until 100 I was counting. I started on July 24th. And from then, every day I've been doing minimum one live a day. Sometimes I've done two lives, three lives a day. Okay, straight away jumping into the topic, basics of corporate team outing. Tips to the clients to plan their corporate outing effectively. What time is ideal for an outing and what are the activities that shall be included in a corporate team outing? Okay, I'm going to have this live a little bit of English and also in Tamil. Some of the points I'll be reading out from my website, which I've already written. I've written a lot of articles regarding corporate team outing. So I'll be reading those bullet points in English and there's something I'll be explaining in Tamil for the purpose of my Tamil followers. Most of my followers, they wanted me to do the videos in Tamil so that they can follow it easily. But it's conveyed in the mother tongue and also when they hear it in their mother tongue, it's easy. So end of the day, it's not that whether I communicate in English or Tamil, I want people to receive it and apply it. That's the reason. So I wanted to do it in Tamil also. So if you're an English audience, please excuse me. I'll be using both the language. Don't worry, still you can understand me. I'll be reading out the bullets from my PDF here. I'll be using English also. So whether you are a non-Tamilian or you are a Tamil person, you can understand my love. The language is based on use. So please stay tuned to the full live. Probably it will go for 6 to 10 minutes maximum. Okay, coming to the topic. Or corporate team outing, what do you plan for? Usually this is the peak month for corporate team outing, November and December. Company sponsor outing is in December, like a casual leaves. So in December, team outing company allowed funds on the lab side. Next year, most of the companies once in a year company pay for team outing. So team outing first. Team outing is சில பேர் வந்து ஆபீஸ்ல வருஷம் ஃபுல்லா ஒர்க் பண்றாங்க அந்த இன்சென்டிவ் வரும்போதோ இல்ல ஒன்ஸ் இன் அ குவார்டர் ஒன்ஸ் இன் அ ஹாஃப்லி ஒன்ஸ் இன் அ இயர் டீம் வந்து வெளியே கூப்பிட்டு போறது இதுதான் டீம் அவுட்டிங் எங்கெல்லாம் போவாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் டு ஹோட்டல் ஃபார் லஞ்ச் நான் எச்சில் ஒர்க் பண்ணும்போது போயிருக்கேன் இன்ஃபேக்ட் அப்பெல்லாம் ரிசார்ட்டும் போயிருக்கேன் இட்ஸ் ஸ்டார்டட் இன் ஸ்மால் லெவல் அப்படின்போது லஞ்சுக்கு உங்களோட டீம் லீடரா இருக்கா இல்ல மேனேஜர் சம்டைம்ஸ் கம்பெனி பேஸ் ஆர் சம்டைம்ஸ் டீம் லீடர் மேனேஜர் தே தெம்செல்ஸ் பே ஃப்ரம் தேர் பாக்கெட் அப்படின்போது ஒரு சின்ன லெவல் ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போய் உங்களுக்கு ஒரு லஞ்ச் வாங்கி கொடுப்பாங்க அது சம்டைம்ஸ் அது ஒர்க்கிங் அவர்லயும் இருக்கலாம் நான் ஒர்க்கிங் அவர் இருக்கலாம் சில நேரத்தில் நீங்க வந்து 24/7 ரொம்ப ரொம்ப கஷ்டம் எல்லாருமே போறது அப்போ வந்து ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி போகணும் சில நேரத்தில் ரெண்டு பேர் ஆஃபீஸ்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட் தட் செகண்டரி ஸோ டீம் அவுட்டிங் போது இட் கேன் ஸ்டார்ட் வித் ஹோட்டல் ஃபார் எ லஞ்ச் ஆர் கேன் பி டின்னர் அதுக்கப்புறமா அடுத்த லெவல் நீங்க போனோம் அப்படின்னு போது ரிசார்ட் இல்ல கொஞ்சம் பெரிய ஹோட்டல்ல போயிட்டு நீங்க அங்க ஒரு எம்சி பேஸ்ட் ஆக்டிவிட்டியோ இல்ல வந்து அங்க ரிசார்ட்டோட அமெனிட்டிஸ் என்ஜாய் பண்ணலாமா ஸ்விம்மிங் பூலா இருக்கலாம் வாட்டர் ஃபால் இருக்கலாம் போட்டிங்கா இருக்கலாம் பீச்சா இருக்கலாம் இல்ல ரிலாக்ஸ் ஜோன் மசாஜ் சென்டர் வாட் எவர் ஓப்பன் கிரவுண்ட் கிரிக்கெட் கிரவுண்ட் வாலிபால் ஃபுட்பால் இது மாதிரி வந்து நீங்க ரிசார்ட்ஸோட அமினிட்டிஸ் என்ஜாய் பண்றது நெக்ஸ்ட் லெவல் அண்ட் திஸ் கேன் பி டன் இன் ஹோட்டல்ஸ் ஆல்சோ சென்னையில் இருக்க கொஞ்சம் பெரிய ஹோட்டல்ஸ்லயும் நீங்க பண்ணலாம் மோஸ்ட்லி பீப்பிள் கோ டு ரிசார்ட் தேர்ட் லெவல் இது வந்து இந்த ரெண்டுத்திலுமே வந்து தே டேக் கேர் ஆஃப் தெம் செல்ஸ் ஃபர்ஸ்ட் இதுல ஒன்லி லஞ்ச் செகண்ட் வந்து ரிசார்ட் போறீங்க ரிசார்ட் பீப்பிள் ஆர் கோயிங் டு டேக் கேர் ஆஃப் யூ உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துருவாங்க ஃபார் எக்ஸாம்பிள் வென் ஐ வாஸ் வாக்கிங் வித் எச்சிஎல் ப்ளூ லெவல் ரிசார்ட் போகும்போது போனோன்னு பேட் வாங்கிட்டோம் பால் வாங்கிட்டோம் கொக்கோ விளாடணும் வாலிபால் விளாடணும் இது மாதிரி எங்களுக்கு நாங்களே பார்த்துக்கிட்டோம் திஸ் இஸ் ஒன் வே And the ultimate way would be using an event organizer, event manager or an event anchor to take the entire show. If the event organizer or event anchor book pandringa appadina or 2 to 3 hours la team building games aagalam illa fun games aagalam idha conduct pandranga. Most of the corporate vandu avangaluk theriyuma theriyadhan therilla most of the time they are not aware of MC based activities. Resort in varumbodhe enna na avanga mind la eppadi irukona beach la poi velaadanum, manla urulanum, cricket velaadanum idhu dhaan mind la fix pannittu vandruvaanga neriya per. I don't know if they are really not aware of MC based activities illa avangaluk adhaiyum taandi craze cricket ground layer, I mean ground or beach and theriyala it has happened in most of the cases avanga varumbodhu MC based activity koopumbodhu first yosipaanga appuram koopichu velada aarambichadhu appuram they will say idhuma na paathe kedaadhu yosikave illa appadina solluvaanga that secondary story so or corporate team outing bodhu hotel taandi resort poringa resort la neengale paathirukinga amenities enjoy pandringa third is using an event anchor who is going to take you through games இது வந்து ஹாஃப் டே ஒர்க்லாம் ஃபுல் டே ஒர்க்லாம் ஸோ ஐம் கோ டு எக்ஸ்பிளைன் அன் ஐடியல் கார்பரேட் டீம் அவுட்டிங் மார்னிங் டு ஈவினிங் இருக்கிறீங்கன்னா என்ன பண்ணலாம் யூஸ்வலாக என்ன கேட்கும்போது வாட் ஐ சே ஹாஃப் டேக்கு எம்சி புக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவேன் ஸோ தட்ஸ் தி பிளான் ரஃப் பிளான் ஐம் கோ டு சஜஸ்ட் யூ ஸோ கார்பரேட் டீம் அவுட்டிங் அப்படின்போது அதுக்கு முன்னாடி பிளான் சொல்றது மாதிரி என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் நீங்கள் பண்ணலாம் ஒரு ரிசார்ட்டுக்கு போறீங்கன்னா என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்போது ஐம் கோ டு ரீட் இட் அவுட் ஃப்ரம் மை பிடிஎஃப் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் இல்லை இது எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா யூ கேன் பிங் மீ இன் பர்சனல் ஐ வில் சென்ட் யூ த லிங்க் அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐ வில் சென்ட் யூ ஓகே ஆக்டிவிட்டிஸ் தட் கேன் பி பிளான் அப்படின்போது ஹேங்கிங் அரௌண்ட் த ரிசார்ட் நீங்க ரிசார்ட்டை சுற்றி பார்க்கலாம் ஸ்விமிங் பூல் இருக்கா அங்கே போய் என்ஜாய் பண்ணலாம் பீச் போகலாம் வாட்டர் ஃபால் போகலாம் போட்டிங் போகலாம் கிரிக்கெட் அது மாதிரி விளையாடலாம் ஆக்டிவிட்டீஸ் பை எம்சி எம்சின் போது என்னெல்லாம் பண்ண போறாங்கன்னா காம்பேரிங்
நீங்க வந்து ஒரு ஆனுவல் டே மாதிரி வைக்கிறீங்க, உங்களுக்குள்ள இன்டர்னல் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்கு, டான்ஸ் பாட்டெல்லாம் இருக்குன்னா அது வந்து காம்ப்ளீட் பண்ண போறாங்க. அண்ட் கேம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. கேம்ஸ் கேன் பி ஐதர் டீம் பில்டிங் கேமா இருக்கலாம், மெசேஜ் ஓரியன்டா இருக்கலாம், டீம் பாண்டிங்கா இருக்கலாம், இல்ல ஜஸ்ட் ஃபன் கேம், ஜஸ்ட் டு லூஸ் அவுட்டாவும் இருக்கலாம். அண்ட் கோஆர்டினேட்டிங் தி இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் பெர்ஃபார்மன்ஸஸ், அது என்னன்னு சொல்லி நெக்ஸ்ட் டாபிக்ல பேசுறேன். கமிங் டு இன்டர்னல் பெர்ஃபார்மன்ஸஸ் நவ. இன்டர்னல் பெர்ஃபார்மன்ஸ் போது என்ன மாதிரி நீங்க பண்ணலாம் அப்படின்னா, டான்ஸ் உங்க டீம் மெம்பர்ஸ், இன்டர்னல் பெர்ஃபார்மன்ஸ்ன்றது உங்க டீம் மெம்பர்ஸே பெர்ஃபார்ம் பண்றது. டான்ஸ் பண்ணலாம், சிங்கிங், மிமிக்ரி, ஸ்கிட், ஃபேஷன் ஷோ, பீட் பாக்ஸிங், இன்னும் வேற நல்லா இருக்கும், வெரைட்டி ஷோஸ் என்ன இருக்கு, வெரைட்டி டான்ஸ் என்ன இருக்கும், யூ கேன் கம் ப்ரிப்பேர்ட், யூ கேன் பெர்ஃபார்ம் இட் ஆன் த ஸ்டேஜ். அங்க ஸ்டேஜ் இருக்கலாம், இல்ல ஸ்டேஜ் இல்லாம இருக்கலாம். நீங்க உங்களுக்குன்னு ஒரு ஸ்லாட் போட்டு அது ஒரு ஆங்கர் வந்து தொகுத்து வழங்குவாங்க. நெக்ஸ்ட் வந்து இவர் பெர்ஃபார்ம் பண்ண போறாரு, இந்த பாட்டு பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி தே இன்ட்ரடியூஸ் யூ. முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கிளாப்ஸ் வர வைக்கிறது, மத்தவங்க இனிஷியேட் பண்ணி அந்த சாங்கை பத்தி பாட வைக்கிறது, அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. எக்ஸ்டர்னல் பெர்ஃபார்மன்ஸஸ் போது சில நேரத்தில் இஃப் ஹேவ் பட்ஜெட் யூ கேன் பிரிங் இன் எக்ஸ்டர்னல் பீப்பிள் லைக் டான்சர்ஸ், மிமிக்ரி ஆர்டிஸ்ட், ஜக்லரி, ஐ மீன் ஜக்லர் அண்ட் எனி அதர் பெர்ஃபார்மர், யார் இருந்தாலும் கூப்பிட்டு வரும்போது அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அண்ட் அவுட்டோர் கேம்ஸ், கிரிக்கெட், வாலிபால், ஃபுட்பால், பூல் கேம்ஸ் அண்ட் கபடி, இதை மாதிரியான அவுட்டோர் கேம்ஸ் எல்லாம். ஸ்டால் ஆக்டிவிட்டீஸ், கொஞ்சம் நீங்க வந்து நல்ல ஸ்டாலில் ரசிக்கக்கூடிய க்ரௌடாக இருந்தால் கேரிகேச்சர் மாதிரி ஸ்டால் போடலாம், ஸ்டால் போடலாம், டேட்டு ஸ்டால் போடலாம், மெஹந்தி போடலாம், ஃபோட்டோ பூத் போடலாம், பேஸ்கெட் பால், கால்ஃப், இதை மாதிரி வந்து லாட் ஆஃப் ஸ்டால் ஆக்டிவிட்டீஸ் ஆர் தேர் ஃபார் மென், விமன் அண்ட் விமன் ஆல்சோ. அண்ட் ஃபோட்டோ பூத், சார் நான் தனியாக ஒரு டாப்பிக்ல போட்டிருக்கேன், ஏன்னா அது வந்து ஸ்டால் கேட்டகரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவா வந்து நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு ஜோன். இன்ஸ்டன்ட் ஃபோட்டோஸ் எடுக்கலாம், ஃபோட்டோ பூத் அப்படின்போது ரெண்டு விதம் இருக்கு, எல்லாவது கம்ப்ளீட் ஃபோட்டோ பூத் செட்டப், வேறு ஏதாவது கலர் ப்ராப்ஸ் வீக்ஸ் எல்லாமே இருக்கும், நீங்க போய் நின்றுட்டு அழகாக உங்க முகத்தை போஸ்ட் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். இல்ல ப்ராப்ஸ் மினிமல் லெவல் வச்சு பூத் இல்லாம நீங்க நிப்பீங்க, உங்களோட மொபைல் எடுத்துக்கலாம், யாரோட டிஎஸ்எல்ஆர் கேமரா எடுக்கும். ஸோ தீஸ் ஆர் தி ஆக்டிவிட்டீஸ் தட் யூ கேன் டூ இன் கார்பரேட் டீம் அவுட்டிங். இப்போ இதை ஒரு சிஸ்டமேட்டிக்கா பண்ணணும் அப்படின்னா, ஐ வில் ஷோ ரஃப் அஜெண்டா, டெல் யூ தி ரஃப் சாம்பிள், அதை மேபி டீட்டெயிலாக அடுத்தடுத்த லைவ்ல நான் ஒன்னுத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுறேன். ஸோ என்கிட்ட கார்பரேட் டீம் அவுட்டிங் யாராவது கேட்டானா என்ன சொல்லுவேன்னா, கம் இந்த மார்னிங் அட் 10 or 11, மேக்ஸிமம் டைம் உட்பி 11, மினிமம் டைம் உட்பி 9:30, ரிசார்ட் ஓப்பன் பண்ணி எல்லாரும் வரதுக்கு 9 or 9:30 உட்பி ரைட் டைம். பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு கிளம்புங்க, கம் தேர் பை 10 to 11 எனி டைம். வந்ததுக்கப்புறம் வெல்கம் ட்ரிங்க்ஸ் முடிச்சுட்டு அண்ட் தென் எம்சி வில் டேக் தி ஸ்டேஜ். மார்னிங்கே முடிஞ்ச அளவுக்கு எம்சிக்கான ஸ்லாட் கொடுத்துங்க லஞ்சுக்கு முன்னாடி. So 10:30 or 11 or 11:30 or whatever, give the stage to MC. MC will introduce himself, himself or herself. அவங்களே வந்து இன்ட்ரோ பண்ணிப்பாங்க, நீங்க இன்ட்ரோ பண்ணணும் அவசியம் கிடையாது. பண்ணிட்டு அந்த க்ரௌடு வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டர்ஸ், அது டீம் கேமா இருக்கலாம் இல்ல ஃபன் பேஸ் கேமா இருக்கலாம், ஒரு 1.5-2 hours. யூஸ்வலி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் பீக்ல எடுத்து போகுது 1 to 1.5 hours தான் பீக்ல எடுத்து போவேன். 2 to 2.5 hours தான் இருக்கும்போது நான் நடத்துற கேம்ஸ்க்கு, அவுட்டோர் கேம்ஸ் இல்ல டீம் கேம்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸாஸ்ட் ஆயிடுவாங்க. ஸோ என்னோட பிளான் யூஸ்வலா 1.5 hour தான் பவர் பேக்கா எடுத்துக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உட்கார வச்சு அவங்களை ரிலாக்ஸ் பண்ண வச்சு கொஞ்சம் பேர் மட்டும் இன்வால்வ் ஆகிற மாதிரி கேம்ஸ் எடுத்து போவேன். மேபி இன் மை ஃபியூச்சர் லைவ் ஆர் இஃப் யூ பிகம் மை கிளைண்ட் ஐ கேன் ஷேர் வித் யூ தோஸ் கேம்ஸ் லிஸ்ட் ஆர் ஹவ் ஐ அம் டூயிங் தட். இது வந்து ஒரு ரஃப் பிளான். ஸோ டில் ஆஃப்டர்நூன் வில் ஹாவ் தி டீம் கேம்ஸ் அண்ட் அதர் கேம்ஸ் அண்ட் தென் யூ கேன் ஹாவ் லஞ்ச் ஃப்ரம் 1 to 2 or 1:30 to 2:30. இது இருந்தால் அந்த ஹாஃப் அன் அவர் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம் இது முன்ன பின்ன. அண்ட் தென் ஆஃப்டர் 2:30 to 4:30 யூ கேன் ஹவ் அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ், கிரிக்கெட் விளையாட போகலாம், நீங்கள் ஷட்டில் பேட்மிண்டன் போகலாம், வாலிபால் போகலாம், யூ கேன் என்ஜாய் தி ரிசார்ட் அமெனிட்டிஸ் லைக் ஸ்விம்மிங் பூல், பீச், அது மாதிரி. யூஸ்வலாக என்கிட்ட கிளைண்ட் ஃபுல் டே கேட்கும்போது நான் என்ன சொல்லுவேன், என்னோட சஜஷன் ஆனால் மார்னிங் எனக்கு ஸ்லாட் கொடுத்தது, ஆஃப்டர்நூன் லெட் தேம் என்ஜாய். ஏன்னா ரிசார்ட்டுக்குன்னு வந்துட்டு ஃபுல் டேமே ஒரு இடத்துல அரெஸ்ட் பண்ணி வச்சு அவங்க கேம்ஸ் மட்டும் விளையாடுனாங்கன்னா அவனால் அந்த ரிசார்ட்டோட அமெனிட்டிஸ் வந்து என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ வி ஷுட் கிவ் தம் சம் ஃப்ரீ டைம், அப்படி அவங்களுக்கு ஒரு ப்ரீதிங் டைம் இன்னும் ரிலாக்ஸ் பண்ணணும், ரிசார்ட்ல போயிட்டு அந்த நல்ல ஆம்பியன்ஸ் என்ஜாய் பண்ணணும். அதனால 2:30 to 4:30 விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கேன் ஹவ் ஹை டீ ஆர் இல்லை டீக்கு முன்னாடி வந்து கிரீட்டிங்ஸ் ஃப்ரம் மேனேஜ்மெண்ட், திரும்ப அவங்களை அசம்பிள் பண்ணி ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து மேனேஜ்மெண்ட் அவங்ககிட்ட பேசி எப்படி என்ஜாய் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது ஸ்பீச் கொடுக்கணும்னா கொடுத்துட்டு ரிவார்ட் சென்டர் கிளினிச்சங்கனா அதையும் வச்சிருந்து யூ கேன் ஃபினிஷ் இட் வித் ஐடி. இதுதான் நான் கொடுக்குற ஒரு சாம்பிள் அஜெண்டா. ஐ திங்க் ஐ ஹவ் கவர்ட் இன்னஃப். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய டீட்டெயிலான விஷயங்கள் இருக்கு, வாட்ஸ் ஆஃப் கேம்ஸ் கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வேற லைவ்ல ஷேர் பண்ணேன். இல்லை மேபி வீட் பிகம் அ கிளைண்ட் ஐ பி ஷேரிங் இட் டெஃபினெட்லி வித் யூ. ஸோ ஒன்ஸ் அகேன் டு சம் அப், ஒரு கார்பரேட் டீம் அவுட்டிங் அப்படின்னு போது ஐ சஸ் செட் ஏர்லியர் நவம்பர் அண்ட் டிசம்பர் இஸ் த பீக் டைம். ஏன்னா அவங்களோட அந்த கார்பரேட் அவுட்டிங் எல்லாம் வந்து எக்ஸாஸ்ட் பண்ணும். சில இடத்துல டீம் மேனேஜர்ஸ் அண்ட் டீம் லீடர்ஸ் அண்ட் மேனேஜர்ஸ் அவங்க ஸ்பெண்ட் பண்ணி கூப்பிட்டு போவாங்க, சில இடத்துல எம்ப்ளாயிஸ் அவங்களே ஷேர் பண்ணி போய்ப்பாங்க அடிக்கடி போறவங்களாம் தான். பட் மோஸ்ட் ஆஃப் தி கம்பெனிஸ் ஒன்ஸ் இன் இயர் ஃபண்ட் அலாட் பண்ணுவாங்க, லைக் 1500 பேரேட், 2000 பேரேட் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து டிசம்பர்ல லேப்ஸ் ஆகுறதுக்காக நவம்பர் டிசம்பர்ல தே கம் ஃபார் லாட் ஆஃப் கார்பரேட் டீம் அவுட்டிங். இன்ஃபேக்ட் லாஸ்ட் இயர் எண்ட்ல மட்டும் நான் அரௌண்ட் 15 to 20 டீம் அவுட்டிங் ஃபார் காக்னிசன்ட் மட்டுமே நான் அவ்வளோ பண்ணேன், அப்பார்ட் ஃப்ரம் அதர் ஆக்டிவிட்டீஸ். இப்போ அதுக்குள்ள நான் ஆல்ரெடி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியாச்சு, செகண்ட் தேர்ட் ஆர் ஆல்ரெடி இன் பைப் இந்த நவம்பர் பாதிலேயே. ஸோ அது மாதிரி இந்த எம்சிஸ் எல்லாமும் யூ கேன் பி வெரி கேர்ஃபுல். இந்த டைம் வந்து இட்ஸ் அ குட் டைம் வேர் யூ கேன் டேப் மோர் ரிசோர்ஸ் ஃப்ரம் கார்பரேட் டீம் அவுட்டிங். கிளைண்ட்ஸ் நீங்க இருக்கீங்க கார்பரேட் வந்தால் காண்டாக்ட் எனி கூடி ஈவெண்ட் ஆர்கனைசர் ஆர் ஈவெண்ட் ஆங்கர் நீங்க காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி டீ அவுட்டிங் வந்து எந்த அளவுக்கு நல்லா எடுத்துருக்கோம் அப்படின்னு சஜஷன் கேளுங்க, டெஃபினெட்லி ஹெல்ப் யூ. ஸோ இந்த ஃபைவ் பீரியட்ல போறீங்க, ஒரு ரிசார்ட் போறீங்கன்னா என்னெல்லாம் பண்ணலாம்னா, ஐதர் யூ கேன் கோ டு ஹோட்டல் ஃபார் லஞ்ச் ஆர் டின்னர் ஆர் கோ டு ரிசார்ட், யூ கேன் என்ஜாய் தி அமெனிட்டிஸ் ஆர் யூ கேன் புக் அன் ஆங்கர், தே வில் டிரைவ் தி என்டையர் ஷோ.
நான் இது வந்து ஒரு போர்ஷன் ஆஃப் ஷோ ஐ மீன் போர்ஷன் ஆஃப் தி ஷோஸ் வந்து டீம் அவுட்டிங் டீம் கேம்ஸ் மட்டும். தேர் இஸ் அதர் போர்ஷன் ஃபுல் டே கேட்கறாங்க எம்சி பேஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது மார்னிங் டீம் ஆக்டர் வச்சா மதியானம் வந்து அந்த இன்டர்னல் பெர்ஃபார்மன்ஸ் தான் சொன்னல அது வந்து ஒரு ஸ்டேஜ் செட்டப் மாதிரி வச்சுட்டு எம்சி வுட் ஒன்ஸ் அகைன் இனிஷியேட் யார் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணாங்க அவங்களுக்கு கூப்பிட்டு நடுவில் கிடைக்கிற கேப்ல அகைன் ஸ்டேஜ் கேம்ஸ் கண்டக்ட் பண்றது. ஸோ இது மாதிரி ஃபுல் டே பண்றது வந்து ஆஃப் டே ஆஸ் ஃபார் டீம் பில்டிங் கேம் ஆஃப் டே ஆஸ் ஃபார் ஸ்டேஜ் பேஸ்ட் ஷோ அங்க வேணா எக்ஸ்டர்னல் பெர்ஃபார்மன்ஸையும் கூப்பிட்டு வரலாம். அண்ட் ஐடியலி எவ்வளவு கவுண்ட் இருப்பாங்க அப்படின்னா ஆஸ் மினிமம் ஆஸ் 12 to 15 கூட நான் பாத்துக்கேன். கார்பரேட் டீம் அப்படிங்க வந்து 10 பேர் 15 பேர் எல்லாம் கூட வந்திருக்காங்க. பட் அது கொஞ்சம் சுவாரஸ்யம் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஒரு மினிமம் ஒரு 30-40 மேல வரவங்க தான் வந்து ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நிறைய பேர் என்ஜாய் பண்ணுவாங்க கார்பரேட் டீம் அவுட்டிங்க வராங்க அப்படின்னு போது. ஸோ என்ன பாத்தீங்கன்னா லைக் ஒரு 400-500 எல்லாம் வருவாங்க. ஸோ இந்த ரேஞ்ச் ஐம் சேங் 10 வராங்கன்னு போது லைட்டா வந்து என்ஜாய்மெண்ட் கண்டிப்பா இருக்கும். இல்ல அன்லஸ் அவங்களுக்கு ஒரு க்ளோஸ்னஸ் பாண்டிங் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆங்கர்லாம் தேவை கிடையாது, அவங்களே என்ஜாய் பண்ணிப்பாங்க. ஒரு 30-40 வரணும் ஒரு டீம் கேம் கண்டக்ட் பண்ணலாம், ஒரு 20-20 பிரிச்சு டீம் பாண்டிங் கிரியேட் பண்ணலாம். ஒரு 60-80 up to 100 வரைக்கும் ரொம்ப நல்லா எடுத்துட்டு போகலாம். வராங்க அப்படின்னு போது அழகா டீம் பிரிச்சு 4 டீமா பிரிக்கலாம், 2 டீமா பிரிக்கலாம். மேக்ஸிமம் அப் டு 200 ஐ வுட் சே இட்ஸ் ஐடியல் கிரௌட். 100 to 150 இஸ் ஐடியல் கிரௌட். அப் டு 200 போகலாம். அதுக்கு மேல போறாங்க இன் மை எக்ஸ்பீரியன்ஸ் வாட் ஐ சே அதுக்கு மேல போகும்போது டீம் பில்டிங் கேம் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம் பயன்ட்டு கிட்ட. ஏன்னா அவ்வளவு பேர் ஒரு இடத்துல வச்சு பண்ணணும். ஐ டோன்ட் ஐ நாட் ஷியர் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன். I'm not sure if any MC is doing more than 300. I've heard 300, 400, 500 people want team games pandranga appdi solittu. I've not seen any of their videos. I'm not, they have not shared their experience with me. So, adhu theriyama na comment panna kudada. But in my experience, what I see, up to 200 na dharalama pannala. Even I have handled up to 300, 330 or one. Teachers kame pannirukka. But, nalla kudunga, you want to give your best appdi na 200 appdi na bodhu, 150, 200 is ideal crowd. 100 kudar gina super nala chance ele, romba nala avanga entertain pannala. Adhanala corporate team outing pombudhu, if there is no other option na, யூஸ் நம்பர் போங்க, இல்லைனா முடிஞ்ச அளவுக்கு ஸ்பிட் பண்ணி போங்க. ஸோ தட் யூ கேன் ஹவ் கிரேட் என்டர்டெயின்மெண்ட். ஸோ அந்த 100 மேல போதும் இல்லை 200 மேல போதும் என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கு ஆல்வேஸ் ஐ சஜஸ்ட் ஸ்டேஜ் பேஸ்ட் கேம்ஸ், ஸ்டேஜ் பேஸ் கேம்ஸ் இல்லை ஸ்டேஜ் பேஸ்ட் ஆக்டிவிட்டி. அவங்க இன்டர்னல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க, எக்ஸ்டர்னல் பர்ஃபார்மன்ஸ் கூப்பிடுங்க, உட்காந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கேம்ஸ் நடக்கும். நாட் எவ்ரி ஒன் இல் இன்வால்வ் அட் தி சேம் டைம், பட் ஸ்டில் தேர் ஆர் சம் கேம்ஸ். உட்கார வச்சு இந்த இடத்துல இருந்து அவங்க டான்ஸ் பண்ண வைக்கலாம், சில ப்ராப்ஸ் கொடுத்து தேர் ஆர் லாட் ஆஃப் த கேம்ஸ் மேபி ஆர் ஷேர் இன் ஃபியூச்சர் லைஃப்ஸ். இது கிடையவே கிடையாது, பட் ஃபுல் பிளேஜா வந்து பண்றது கொஞ்சம் கஷ்டம். You can have here and there so few games where you engage the entire audience up on the stage kukullam. So these are the basics of the corporate team outing. Now finally I'm going to read out my checklist which I have created. When you book an MC for a corporate team outing, so clients ungalkana mukkiyamaana time idu neenga or corporate outing ku or MC or event organizer book pandinga na what are the details you should give them so that they can give you a better plan, they can give you the better budget, they can give you the better resource. So neenga panna vendiya illa na whether you are an event manager or a client, please give all these details to the MCs who is going to handle the show so that they are well prepared. So first thing, company name, reveal your company name so that they can do some homework, they can go to website, they can find what sort of company it is. And then team size, evlo per varanga abindrada solunga, 20 or 30 or 100 or 200 abindrada. Always it's, there is a fluctuation. Enna 100 solluva 80 varuvanga 120 solluvanga epovume solradha vida kammiya varuvanga usually. That doesn't matter, but initially the ballpark figure and the rough count kudutrenga. And third, nature of work of the team, adha and vara team vandu eppadi patta category, manufacturing industry, IT people ah, லோயர் மேனேஜ்மெண்ட்டா, மிடில் மேனேஜ்மெண்ட்டா, டாப் மேனேஜ்மெண்ட்டா, ஹவுஸ் கீப்பிங்கா. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கேம்ஸ் ஃபார்ம் பண்ணலாம். இப்போ வந்து லோயர் மேனேஜ்மெண்ட் இல்லை ஹவுஸ் கீப்பிங் பீப்பிள் வராங்கன்னா மோஸ்ட் ஆஃப் மை கேம்ஸ் நாட் பி இங்கிலீஷ் ஓரியன்ட் அது மாதிரி இருக்காது. ஸோ அவங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஒரு டாப் மேனேஜ்மெண்ட் வராங்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஹைஃபையான கேம்ஸ் பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி போது அவங்களோட தாட் ப்ராசஸ், பர்செப்ஷன், அவங்களோட ஃபிசிக் எல்லாமே வேறு. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நிறைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கேம் கொடுக்கலாம், இல்லை அவங்க வருஷம் ஃபுல்லாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க, இங்கே வந்து கொஞ்சம் வேறு விதமாக பிரெயின் ஸ்ட்ராமிங் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு யூ கேன் டிசைட் பேஸ்ட் ஆன் தேர் இன்ட்ரெஸ்ட். So you need to check what sort of the team they are come, they are venue of the event enga nadakkudhu appdi kandipa therunna event timing adula romba mukkiyam what is the total event timing and what is the timing where your MC presence is needed idu ella event manager tu illa na client kitta kekkra vishayam enna koopraanga andha slot pathi mattum pesama adukku munadi enna irukku adukku pinadi enna irukku nu kekkra so that you can plan accordingly for example na pannadukku appra cricket irukka podu appindraanga idu eppada mudiyum cricket velada polaanra mari avanga restlessness oda irupanga அப்போ வந்து நான் முடிக்கிறது ஒரு 15 minutes முன்னாடி இருந்து நான் ஒரு ஹைப் கொடுத்துட்டு ஓகே இன்னும் 15 minutes கிரிக்கெட் போக போறீங்க அப்படின்னா சம்திங் வி கேன் ஆட் டு யுவர் டு அவர் கேம்ஸ் ஆட் டு அவர் ஸ்பீச். அதனால வந்து முன்னாடி என்ன இருக்கு பின்னாடி என்ன இருக்குன்றதும் சொல்லுங்க. அண்ட் தென் வாட் இஸ் த எண்ட் ரிசல்ட் எக்ஸ்பெக்டட் அவுட் ஆஃப் தி இவெண்ட். திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் விச் நாட் மச் ஆஃப் தி கிளைண்ட்ஸ் ஆர் தி இவெண்ட் மேனேஜர்ஸ் வுட் பாதர் அபவுட் இட். அந்த டீம் அவுட்டிங் வராங்க நீங்க அதை என்ன எதிர்பார்க்குறீங்க, ஒன்லி அப்சல்யூட் ஃபன்னா, இல்லை அதில் கொஞ்சம் மெசேஜ் இருக்கணும், ஒரு ட்ரைனிங் ரிலேட்டட் மெசேஜ் இருக்கணும், இல்லை ஃபன் வித் ட்ரைனிங், இல்ல டைம் பாஸ் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அவங்க வரணும் அங்க வந்து அங்க சிரிச்சுட்டு போயிட்டே இருக்கணும், அது தட்ஸ் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் டு ஃபன். ரெண்டுமே ஃபன் அண்ட் டைம் ஆர் ஒன் அண்ட் தி சேம். சோ இதை வந்து கிளியரா கேட்டுக்கணும். சில மேனேஜர் சொல்லுவாங்க அவங்க கேம்ஸ் கண்டக்ட் பண்ணு, பட் ஐ வுட் லைக் டு அனலைஸ் தேம் அவங்க எப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் மோஸ்ட் ஆஃப் தேம் நான் என்ன சொன்னா சார் அதெல்லாம் பண்ணாதீங்க, ஜாலியா வந்துருக்காங்க விளையாட,
let them have good time. But still, if the client, I mean the CEOs or the managers, they insist, na, na solo okay, enna na game ke enna na maari ana, how they can assess under the angle solido. So these are the details I get the get from them first. Adiketha mar games design panikalam. And what are the activities already planned by the team? Na so na mar internal performance enna lam plan panikanga, dance, singing, mimicry, instrument, sports, official meeting, reward recognition. இதெல்லாம் பண்ணிக்காங்க. ஒன்னொன்னு எவ்வளவு நேரம் பிளான் பண்றாங்க. நாலு டான்ஸ் இருக்காங்கன்னா ஈச் டான்ஸ் எவ்வளவு நேரம் ஆகும். இதெல்லாம் இவ்வளவு கேட்கறதுக்கு இவ்வளவு க்வெஸ்சன் கேட்கறாங்க அந்த ஒரு எம்சி கிளைண்ட் கிட்ட அப்படின்றது கிடையாது. இதெல்லாம் கேட்டு இதை வச்சு ஒரு ஒரு டேட்டா பேஸ் ரெடி பண்ணிட்டா, ஒரு பிரீஃபிங் ரெடி பண்ணிட்டா, எம்சி கேன் கிவ் இஸ் பெஸ்ட் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி. அண்ட் வாட் ஆர் தி ஆக்டிவிட்டிஸ் யூ ஆர் மெயின்லி லுக்கிங் அவுட்? கேம்ஸ் பேஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் வேணுமா, டான்ஸ் பேஸ்ட் வேணுமா, பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் வேணுமா, இல்ல ஓப்பன் மைண்ட் என்ன பண்ணுங்க? இதெல்லாம் வந்து கிளைண்ட் கிட்ட கேட்கற நல்லது. இஸ் ஈவென்ட் கோயிங் டு ஹேப்பன் இண்டோர் ஆர் அவுட்டோர்? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இண்டோரா அவுட்டோரானு கேட்கணும். அவுட்டோரா இருந்தா அந்த வெயில பத்திலாம் இவன்ட் எம்சி இவன்ட் மேனேஜர் கிளைண்ட்டுக்கு சஜெஸ்ட் பண்ணும். அங்க ஷேடட் ஏரியா இருக்கா, வெயில் எப்படி இருக்கும், ஏன்னா இதெல்லாம் ஸ்டார்டிங்ல போகும்போது கிளைண்ட்ஸுக்கு ஞாபகம் இருக்காது, எல்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு. ஸோ ரெஸ்பான்சிபிள் இவன்ட் ஆர்கனைசரா, ரெஸ்பான்சிபிள் இவன்ட் ஆங்கரா வந்து இதெல்லாம் நம்ம கிளைண்ட்டுக்கு வந்து ப்ரூவ் பண்ணி கேட்கணும் இதெல்லாம் இருக்கா சார் அப்படின்ட்டு. அப்புறம் மைக்கு கண்டிப்பா கேட்கணும், வெதர் மைக் இஸ் தேர், கார்ட்லெஸ் மைக் வேணும், மினிமம் எனக்கு ரெண்டு ரெண்டு பேர் வேணும், ரெண்டு பேர் இல்ல ஒரு மைக் எம்சிக்கோ ஒரு மைக் ஆடியன்ஸ்க்கோ, இதெல்லாமே சொல்லணும். ஏன்னா தே வில் நாட் பி நோயிங், தே ஆர் பிசி வித் தேர் ஓன் ப்ரொஃபஷன். இது மாதிரி வரணும் போது வி ஆர் ப்ரொஃபஷனல்ஸ் அப்படின்போது வி ஷுட் ஹெல்ப் அவர் கிளைண்ட்ஸ். தட்ஸ் வாட் ஐ ஆல்வேஸ் டெல். நம்ம கிட்ட இருக்க ஆப்ஷன்ஸ் வந்து யூ ஷுட் கிவ் தி கஸ்டமர் ஸோ தட் தே கேன் பிக் இட் ஃப்ரம் தட். அது விட்டு கிளைண்ட் நீங்களே யூசிங்னு சொல்ற அளவுக்கு வந்து இட்ஸ் நாட் நீடட். அவங்களோட ப்ரொஃபஷனல் இது ஸோ தட் கிரியேட்டிவிட்டி, அவங்கவுங்க அவங்க ப்ரொஃபஷனல் வந்து கிங்கா இருக்காங்க. இவெண்ட்னு வரும்போது வி ஆர் த கிங், நம்ம வந்து கிளைண்ட்டுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். அதுதான் கிளைண்ட் வந்து நமக்கு சஜஷன் கொடுக்க கூட கிடையாது. அவுட் ஆஃப் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் லெட்ஸ் கிவ் மோர் சஜஷன் டு தி கிளைண்ட் ஸோ தட் இட்ஸ் ஈஸி ஃபார் தெம் டு பிக். என்னோட ஹேபிட் அதான் எப்பவுமே ஒரு எக்ஸலன்ஸ் இதெல்லாம் இருக்கு, வாட் இஸ் த மேக்ஸிமம் சொல்லி நான் கிளைண்ட் காமிச்சிருவேன். அண்ட் வாட் இஸ் த மினிமம் யூ கேன் செலக்ட்? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார்பரேட் டீம் அப்படின்னா வாட் இஸ் த மினிமம்? நீங்க வந்து எம்சி இல்லாம நான் சொன்ன மாதிரி எம்சி இல்லாம ஒரு லஞ்சும் நீங்க போலாம், இல்ல எம்சி இல்லாம ரிசார்ட்டும் போலாம், இல்ல எம்சி வேணா ஒரு எம்சி வச்சு போலாம். திஸ் இஸ் அ பேர் மினிமம். இல்ல மேக்ஸிமம் பண்ணலாம், இன்னும் நிறைய பிரம்மாண்டமா பண்ணலாம் அப்படின்னா யூ கேன் கோ ஃபார் எக்ஸ்டர்னல் பர்ஃபார்மர்ஸ், யூ கேன் கோ ஃபார் இன்டர்னல் பர்ஃபார்மர்ஸ், யூ கேன் கோ ஃபார் எல்இடி வால், ஸ்டேஜ் செட்டப் போலாம், டிஜே வைக்கலாம், இன்னும் சால் ஆக்டிவிட்டி போடலாம், ஒரு எம்சிக்கு ரெண்டு எம்சி போடலாம், மேஸ்காட், இது மாதிரி வந்து யூ ஹவ் லாட் ஆஃப் ஆப்ஷன்ஸ். ஸோ இவ்வளவு காமிச்சு கிளைண்ட்டுக்கு ஹையர் ஸ்கேலையும் காமிச்சு லோயர் ஸ்கேல காமிச்சு இட் வில் பி ஈஸி ஃபார் தெம் டு பிக். அதை விட்டு நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது எவ்வளவு ஆகும் கேட்டா அதாவது அவங்க உங்களுக்கு செலக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லுன்னா அப்சர்ட். வி ஷுட் சே தி ரேஞ்ச், ஓகே சார் வரையும் ஒரே ஒரு எம்சி எடுக்கிறீங்க, மாடரேட் பட்ஜெட் எம்சி எடுக்கிறீங்க, இல்ல வந்து ஃப்ரெஷர் எம்சி எடுக்கிறீங்கன்னா ஒரு 3,000-4,000 ஆரம்பிக்குது, இல்ல நான் வந்து பண்றேன்னா 10,000-12,000 பண்றேன், இல்ல இன்னும் பெட்டர் எம்சி கேட்கறீங்க அப்படின்னா 15-20 பண்றாங்க. இதெல்லாம் உங்களோட ஸ்கேல், எம்சியோட ஸ்கேல். டிஜே எடுக்கிறீங்கன்னா இந்த ஸ்கேல்ல வரேன்னு சொல்லிட்டு யூ கிவ் தி ஸ்கேல். நீங்க வந்து ஸ்டார்டிங்ல ஒரு கோட் கொடுத்தீங்கன்னா இதுதான் ஃபைனல் யாரும் சொல்ல போறது இல்லை, தட்ஸ் அ ரஃப் எஸ்டிமேட். தென் லெட் தி கிளைண்ட் செலக்ட் என்னெல்லாம் வேணும்னு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கிவ் தி ஃபைனல் எஸ்டிமேட். So this will definitely help, this live will definitely help event anchors, event organizers and also all the clients to plan their corporate team outing effectively. Thank you so much for watching this live. This is MC Thamizharasan signing off. You can get in touch with me on my mobile number 984-000-3813. You can visit our website ChennaiEventMCs.com and ChennaiEventEntertainers.com. ChennaiEventEntertainers.com already dance rupa oda profile update pannita, enoda mentor Dr. Maharaja oda profile update pannita, and Indu oda profile is on the way, I'll update it also, MC Indu. வேற ஏதாவது ஈவெண்ட் என்டர்டைனர்ஸ் ஈவென்ட் ப்ரொஃபஷனல்ஸ் இருக்குன்னு ப்ரொஃபைல என்னோட வெப்சைட்ல அப்டேட் பண்ணணும் அப்படின்னா ப்ளீஸ் கெட் இன் டச் வித் மீ, வி கேன் டிஸ்கஸ் தி கமர்ஷியல்ஸ் பேஸ்ட் ஆன் தட். ஐ கெட் பிக்சர்ஸ் அண்ட் வீடியோஸ் ஃப்ரம் யூ அண்ட் அப்லோட் இட். ஏன்னா என்னோட டைமும் இருக்காது, நான் உங்களோட பேஜ் ரெடி பண்ணனா 1-2 hours ஐம் கோயின் டு சிட் ஆன் தட், ஐம் கோயின் டு அப்லோட் இட். ஸோ நத்திங் கம் ஃபார் ஃப்ரீ எனிமோ. அண்ட் ஒன் மோர் திங், ஐ ஹவ் கிரியேட்டட் அ நியூ குரூப் ஃபார் ட்ரைனிங்னு சொல்ல மாட்டேன், எம்சிஸ்க்கான டிஸ்கஷன் லைக் ஹவ் ஐ ஹேவ் அ வாட்ஸ்அப் குரூப் ஈவெண்ட்ஸ் ஒர்க் ஷாப் அப்படின்ற மாதிரி. சென்னை ஈவெண்ட் எம்சிஸ் லெட்ஸ் கான்ட்ரிபியூட் கொலாபரேட் அண்ட் குரூப் டுகெதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் கிரியேட் பண்ணிருக்கேன், நாளைக்கு நாளைக்கு அதோட அனௌன்ஸ்மெண்ட் நான் கொடுக்குறேன். ஸோ வாண்ட் டு ஜாயின் கேன் ஜாயின். அங்கே என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா எம்சிஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் போஸ்ட் பண்ணலாம், இவன்ட் மேனேஜ்மெண்ட் ரிலேட்டட் எனி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யூ கேன் போஸ்ட், யூ கேன் ஹவ் எனி டிஸ்கஷன் ரிலேட்டட் இவன்ட் மேனேஜ்மெண்ட் அண்ட் யூ கேன் ஹவ் எனி டிஸ்கஷன் தட் லீட்ஸ் யூ டு க்ரோத். ஃபன் மெசேஜ் ஃபார்வர்ட் மெசேஜ் இல்லாமல் ஈவெண்ட் சம்பந்தமாக நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து க்ரோ பண்ணுறதுக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம். வி ஆல்வேஸ் எனக்கு தட்ஸ் வாட் ஐ ஆல்வேஸ் சே, லெட்ஸ் கான்ட்ரிபியூட் கொலாபரேட் அண்ட் க்ரோ டுகெதர். அந்த வகையில் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது மற்றவங்களும் அதை பார்த்துட்டு வளருவாங்க, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லெட்ஸ் கான்ட்ரிபியூட் அண்ட் க்ரோ டுகெதர். தேங்க்யூ ஒன்ஸ் அகேன், திஸ் இஸ் எம்சி தமிழ் சன் சைனிங் ஆஃப். குட் நைட், ஸ்டே பிளெஸ்ட்.